മാന്യ പ്രേക്ഷകർക്ക് എൻ്റെ പ്രണാമം. ധാരാളം വ്യക്തികൾ, പ്രത്യേകിച്ച് മുസ്ലിങ്ങൾ, പിന്നെ കുറച്ച് ക്രിസ്ത്യാനികൾ അടുത്ത കാലത്ത് യൂട്യൂബിൽ അപ്ലോഡ് ചെയ്തിരിക്കുന്ന വിഷയവിവരണങ്ങളുടെ ചുവട്ടിൽ ഒരു ചോദ്യം ചോദിച്ചിട്ടുണ്ട്. മുസ്ലിങ്ങളും ക്രിസ്ത്യാനികളും ചോദിച്ച ചോദ്യം, ഹിന്ദു മതത്തെക്കുറിച്ച്, സനാതനധർമ്മത്തെക്കുറിച്ച് സംക്ഷിപ്തമായിട്ടൊന്ന് വിവരിക്കാൻ സാധിക്കുമോ എന്ന ചോദ്യം. ദുരുദ്ദേശത്തോടുകൂടിയാണെന്ന് തോന്നുന്നില്ല, അറിയാൻ വേണ്ടിയായിരുന്നു. ആ ഹിന്ദു ധർമ്മത്തെക്കുറിച്ച് വിവരിക്കാൻ ഒരാൾ ശ്രമിക്കുകയാണെന്ന് വിചാരിക്കുക. അതിൽ ഏറ്റവും ഇമ്പോർട്ടൻ്റ് ആയിട്ട് നമുക്ക് പറയാൻ സാധിക്കുന്ന 5 വാക്കുകൾ, മനസ്സ്, അതിൽ നിന്ന് ചിന്തകൾ, കർമ്മം, കർമ്മബലം, കർമ്മത്തിൻ്റെ പ്രതിഫലം, ഈ 5 വാക്കുകളാണ് ഞാൻ നേരത്തെ സൂചിപ്പിക്കേണ്ടതായിട്ടുണ്ട്. പല പ്രഭാഷണങ്ങളിലും ഹിന്ദുധർമ്മത്തിൻ്റെ അടിസ്ഥാനമായ ശിലകൾ എത്രയോ പുരാണങ്ങൾ എഴുതിയിട്ടുണ്ട്, ഇതിഹാസങ്ങൾ എഴുതിയിട്ടുണ്ട്, വേദങ്ങളും ഉപനിഷത്തുക്കളും എഴുതിയിട്ടുണ്ട്. ഭാരതത്തിൽ അനവധി ആചാരങ്ങളുണ്ട്, കുറേയധികം നമ്മുടെ വിചാരങ്ങളുണ്ട്, വിശ്വാസങ്ങളുണ്ട്, സങ്കല്പങ്ങളുണ്ട്. എല്ലാ ഗ്രന്ഥങ്ങളിലും ജീവിത ചര്യകളിലുമുള്ള സന്ദേശങ്ങളുണ്ട്. അതുപോലെ തന്നെ കഥകളുണ്ട്, പിന്നെ അനുഭവങ്ങൾ വിവരിച്ചിട്ടുണ്ട്. ഇങ്ങനെ ഏതെടുത്താലും പരമമായ ലക്ഷ്യം എന്ന് പറയുന്നത് ധർമ്മ അർത്ഥ കാമ മോക്ഷം. ധാർമ്മികമായ രീതിയിൽ അവനവൻ അനുഷ്ഠിക്കേണ്ടതായ ചര്യകൾ ഭൗതിക ജീവിതത്തെ യൂസ്ഫുൾ, ഫ്രൂട്ട്ഫുൾ, പീസ്ഫുൾ, പർപ്പസ്ഫുൾ ആൻഡ് മീനിങ് ഫുൾ ആക്കാൻ ധാർമ്മികമായിട്ട് ജീവിക്കാം. ഇന്ന് ഭാരതം അഭിമുഖീകരിക്കുന്ന ഏറ്റവും വലിയ പ്രശ്നം ധാർമ്മികത ഏതാണ്ട് പൂർണ്ണമായും നഷ്ടപ്പെട്ടിരിക്കുന്നു എന്നുള്ളതാണ്. അപ്പം ധാർമ്മികമായിട്ട് ജീവിക്കാൻ നമ്മുടെ ഹിന്ദു ധർമ്മം അടിസ്ഥാന ശിലയിൽ ഒന്നായിട്ട് പ്രഖ്യാപിക്കുന്നുണ്ട്. ധർമ്മം എല്ലാ മനുഷ്യർക്കും ആഗ്രഹമുള്ളതാണ്, സമ്പത്ത്, അർത്ഥം, ഫിനാൻസ്, അതും ധാർമ്മികമായിട്ട് സാമ്പത്തികമായിട്ടുള്ള നേട്ടങ്ങൾ ഉണ്ടാക്കാം. ധാർമ്മികത ഇല്ലാത്ത സാമ്പത്തിക നേട്ടം എന്തെല്ലാം പ്രശ്നങ്ങൾ ഉണ്ടാക്കുമെന്ന് നമുക്ക് പത്രത്തിൽ ഇന്ന് വായിച്ചാൽ അറിയാൻ സാധിക്കും. ഇപ്പം ധർമ്മം, അർത്ഥം, കാമം, ജനനത്തിനും മരണത്തിനും ഇടയ്ക്ക് നമ്മുടെ ജീവിതത്തിൽ നമുക്ക് എന്തെല്ലാം ആഗ്രഹങ്ങളുണ്ടോ ആ ആഗ്രഹങ്ങളെല്ലാം ധാർമ്മികമായിട്ട് പൂർത്തീകരിക്കുക. അപ്പം ധാർമ്മികമായിട്ട് ജീവിക്കാം, ധാർമ്മികമായിട്ട് സമ്പത്തുണ്ടാക്കാം, ആ സമ്പത്ത് ഉപയോഗിച്ച് ധാർമ്മികമായിട്ടുള്ള ആഗ്രഹങ്ങൾ ധാർമ്മികമായിട്ട് പൂർത്തീകരിക്കാം. നാലാമത്തേത് മോക്ഷം, മോഹസ്യ ക്ഷയം, ഈ ആഗ്രഹങ്ങളിൽ നിന്നെല്ലാം മോചനം നേടുക. അപ്പോൾ ഒരു വ്യക്തി ധാർമ്മികമായിട്ട് ജീവിക്കണം എന്ന് ശരീരത്തിനോട് നിർദ്ദേശിക്കണമെങ്കിൽ, അല്ലെങ്കിൽ അയാളുടെ കുടുംബത്തിനോട് നിർദ്ദേശിക്കണമെങ്കിൽ, സമൂഹത്തിനോട് നിർദ്ദേശിക്കണമെങ്കിൽ, രാഷ്ട്രത്തിലെ ജനതയോട് നിർദ്ദേശിക്കണമെങ്കിൽ, ആദ്യം ധാർമ്മികമായിട്ട് ജീവിക്കണമെന്ന തോന്നൽ മനസ്സിലുണ്ടാവണം. ധാർമ്മികമായിട്ട് സ്വത്ത്, സമ്പത്ത് ഉണ്ടാക്കണം എന്ന് ഒരു വ്യക്തിക്ക് തോന്നലുണ്ടാവുന്നത് മനസ്സിലാണ്. ധാർമ്മികമായിട്ട് വേണം ആഗ്രഹങ്ങൾ പൂർത്തീകരിക്കാൻ എന്നുള്ള തോന്നലുണ്ടാവുന്നത് മനസ്സിലാണ്. ഈ മോഹങ്ങളെല്ലാം മനസ്സിലാണ്, ആഗ്രഹങ്ങളെല്ലാം മനസ്സിലാണ്. അതുപോലെ നമ്മുടെ പാഷൻസ്, എന്തൂസിയാസം, നമ്മുടെ തേർസ്റ്റ് ഫോർ എനിത്തിങ്, ഈഗർനെസ് എല്ലാം ഉത്ഭവിക്കുന്നത് മനസ്സിലാണ്. ഇപ്പം ധാർമ്മികമായിട്ട് ജീവിക്കണമെന്ന് തോന്നുന്നു എങ്കിൽ ആ തോന്നൽ ഉത്ഭവിക്കേണ്ടത് മനസ്സിലാണ്. ധാർമ്മികമായിട്ട്
சொத்து சம்பாதிக்கணும் தோந்தல் உண்டாகண்டது மனசிலா. தார்மிகமாய்ட் ஆகிரகங்கள் பூர்த்தீகரிக்கணும் ஆ தோந்தல் உண்டாகண்டது மனசிலா. இது எல்லாம் அனுபவிச்சு கழிஞ்சால் ஈ பூமி நம்ம யாத்த போகவரான. நம்ம ஆரம் ஈமி பர்மனன்ட் அல்ல. ஜனனம் உண்டில் மரணம் உண்டு, சுகம் உண்டில் துக்கம் உண்டு, உயர்ச்சையுண்டில் தாழ்ச்சையுண்டு, லாபம் உண்டில் நஷ்டம் உண்டு, சிரியுண்டில் கரச்சிலுண்டு என் தோந்தல் ஃபீலிங் உண்டாகண்டது மனசிலா. அப்போ ஏதொன்னு உல்பவமானோ மனஸ் ஏதொன்னு உல்பவஸ்தானோ க்ளீனாக்கி வைக்க சாதிக்கிறது. ஆ உல்பவஸ்தானம் க்ளீனாக்கியால் தே அவடி ஒழுகிற சிந்தகள் எல்லாம் க்ளீனாயிருக்கும். இப்போ கங்கோத்ரி என்பயண புண்ணியஸ்தலம் பவித்திரமாகாது மலமூத்த விசர்ஜனம் அப்படி ஜனங்கள் செய்து விசாரிக்க, யமுனோத்ரி கங்கோத்ரி எல்லாத்திலும். அப்போ அப்படி ஒழுகி வர வெள்ளத்தில் எல்லாம் ஆ திண்ம அல்ல ஆ டர்ட் உண்டும் மாலின்யம் உண்டும். அப்போ மனஸ் நன்ம நிறையதல்ல ஆ மனசில் உதயம் செய்யுன சிந்தகள் எல்லாம் நன்ம நிறையதாவில் திண்ம நிறையதாயிருக்கும். கடலிலே திரமாலகள் போலயா, கடலிலே வெள்ளம் க்ளீன் ஆன்ட் பர்ஃபெக்ட் ஆனால் திரமாலகள் க்ளீன் ஆன்ட் பர்ஃபெக்ட் ஆகும். கடலிலே வெள்ளத்தில் உப்புண்டில் திரமாலையிலே வெள்ளத்தில் உப்புண்டும். கடலிலே வெள்ளத்தில் சுமந்த கலராணில் திரமாலையிலே வெள்ளத்தின் சுமந்த கலருண்டும். அப்போ மனஸ் உப்பு நிறையதாங்கில் சிந்தகளில் உப்புண்டும். மனஸ் சுமந்த நிறாணில் சிந்தகள் சுமந்த நிறாயிருக்கும். மனஸ் சாந்தமாணில் சிந்தகள் சாந்தாகும். மனஸ் பயம் நிறையதாங்கில் சிந்தகளில் பயம் உண்டும். மனஸ் வாஷி பக வித்வேஷம் அகங்காரம் அசூய நிறையதாங்கில் சிந்தகளிலும் அது தான் உண்டும். அப்போ சிந்தகளோட அடிஸ்தானத்தில நம்ம பிரவர்த்திக்கிறது. நம்மளோட ஆரெங்கிலும் எந்தெங்கிலும் ஜோலி செய்யால் நம்ம ஆதம் பயிற ஞான சிந்திச்சு நோக்கட்டேன்னா ஏது ஜோலி செய்ய முன்பு சிந்திக்கணும்னா. அப்போ சிந்தகளின் அடிஸ்தானத்தில் ஜோலி பிரவத்தி ஆக்ஷன் கர்மம் வர. அப்போ ஈ கர்மத்தின் ஆதாரம் சிந்தகளா, சிந்தகளுக்கு ஆதாரம் மனசா. மனஸ் க்ளீன் ஆன்ட் பர்ஃபெக்ட் ஆயால், மனஸ் பியூர் ஆயால், மனஸ் பயஸ்ட் அல்லாதிருந்தால், மனசினகத்து ஈகோ இல்லங்கில், மனசினகத்து ஃபியர் காம்ப்ளெக்ஸ் இல்லங்கில், மனசினகத்து இன்ஃபீரியோரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லங்கில், மனசினகத்து சுப்பீரியோரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லங்கில், சிந்தகளுக்கு அது அனுசரிச்சிட்டுள்ள பியூரிட்டி உண்டும். சிந்தகளுக்கு பியூரிட்டி உண்டாயால் நல்லவண்ணம் சிந்திக்கிற ஒரு வக்தி திண்ம நிறைய பிரவத்தி செய்ய எல்லாருக்கும் அறியம். பிரவத்திய கர்மத்தின் ஆக்ஷன் ஆதாரம் சிந்தகளாணில், சிந்தகள் நாயால் ஆக்ஷன் நாகும். ஈ ஆக்ஷனில் நின்னாணோ அந்த ரிசல்ட் வர. ஃபோர் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் அன் ஈக்வல் அண்ட் ஓப்போசிட்டு ரியாக்ஷன். ஆக்ஷன் நாயால் அதி ரிசல்ட் ரிவார்டு நாயிருக்கும். அப்போ ஈ ஜீவிதம் என்பயது நம்ம ஜீவிதத்தில் ஈ ஆகப்பாடு கூடி நம்ம செய்ய பிரவத்திகளே ஆகத்தொகையா ஜீவிதம். மகாத்மா காந்தி எத்தகாலம் ஜீவச்சிருந்தோம் நமக்கு அறிஞா. ஜீவச்சிருந்தோளம் காலம் எந்தெல்லாம் பிரவத்திகள் செய்து அடிஸ்தானத்திலான மகாத்மா காந்தியை நம்ம ஓர்மிக்கிறது. இப்போ மகாத்மா காந்தியுடைய ஜீவிதம் இஸ் ஈக்வல் டு த சிக்மா ஓஃப் ஆள் ஹிஸ் ஆக்டிவிட்டீஸ் ஆட் செய்ய. மகாத்மா காந்தி ஜனிச்சது முதல்க்கு மரிக்கிறது வரை செய்ததும் பண்ணதும் சிந்திச்சதும் எழுதியதும் ஆகம் எல்லாம் கூடி சேர்த்தால் அது மகாத்மா காந்தியுடைய ஜீவிதம். சோ த டோட்டாலிட்டி ஓஃப் அவர் ஆக்ஷன் இஸ் ஈக்வல் டு அவர் லைஃப். நம்ம ஜீவிதத்தில் செய்த எல்லா பிரவத்திகளையும் ஆகத்தொகையான நம்ம ஜீவிதம் என்பயது. அப்போ ஜீவிதத்தை நன்னாக்கணில் நம்மள பிரவத்தி நன்னாக்கணும். பிரவத்தி நன்னாக்கணில் பிரவத்திக்கு ஆதாரமான சிந்தகள் நன்னாக்கணும். சிந்தகள் நன்னாக்கணில் மனசு நன்னாக்கணும். மனசு நன்னாக்கன் ஞான் இன்னும் எப்பழும் ஏது சமயத்தும் பயிறது போல நல்ல கதகள் கேட்டு கதகத்து சந்தேஷங்களும் அனுபவங்களும் எடுக்கணும். கதகள் கேட்கான லெவலிலான நம்ம இருக்கிறதெகில் ஆ ஏது வக்தியாணோ ஒரு ஒரு பிரோசஸ்ஸின் விதேயமாகிறது. எம் பி ஏக்காருக்கு க்ளாஸ் எடுக்கிற மாதிரி எம் ஏ சோஷியோளஜிக்காருக்கு க்ளாஸ் எடுக்க பற்றிய. ரெண்டும் போஸ்ட் கிராஜுவேஷன் ஆனால் காரியில் எம் ஏ எக்கனோமிக்ஸ்காருக்கு எடுக்கிற விஷயம் எம் ஏ மலையாளங்காருக்கு எடுத்தால் எங்கே இருக்கும்? ரெண்டு பேரும் ஒரு லெவல எம் ஏ ஆனால் காரியம்ண்டோ? ஒராள் பி எச் டி ஹிந்தில, ஒராள் பி எச் டி ஃபிசிக்ஸில, ஒராள் பி எச் டி மாத்தமாட்டிக்ஸில, ஒராள் பி எச் டி இங்கிலீஷில. இவர்க்கு ஒரு விஷயம் ஒரே போல கொடுத்து விசாரிக்க, ஒரே பிராயம்
ஒரே சரீரபாரம், ஒரே விஷயம், ஒரே டிகிரி டைட்டில் ஒன்று தனியா. பசே விஷயம் மாறி அவர் ஃபிசிக்ஸ் எம் ஏ மலையாளக்காரன் கொடுத்து அயக்கு ஒன்றும் மனசிலாவில் காரணம் அயட் பேக்ரௌண்ட் அதுல. ஈ எம் எஸ் சி ஃபிசிக்ஸ்காரன் மலையாளம் கொடுத்த அயக்கு மனசிலாவில், பாஷாபரமாய்ட்டு மனசிலாயின் வரா, பிராயோகிகமாய்ட்டு மனசிலாவில. அதுகொண்டு எந்த சம்பவிக்க, நம்ம கதகள் எழுதிக்கிறது நம்மளோட ஸ்டாண்டேர்டினுசரிச்சிட்டுள்ளது தெரஞ்செடுக்கான சுவாதந்திரம் கொண்டா. பைபிளிலும் குரானிலும் அது இல்ல எது ஞாபக 15 பாயிண்ட்கள் பண்ணப்போ ரெண்டு திவசம் முன்பு பரையண்டாய். அப்படி ஒரு புஸ்தகே உள்ளு, அது விவாஹசதிக்கு போகும்போ சோறும் ஒரு சாம்பாறும் மாத்திரம் உண்டாக்கி வச்சிட்டு நீங்கள் எத்த வேணி எடுத்துள்ளும் பயண மாதிரியா. நிலையை முடிச்சு அதான கிறிஸ்தியானியுடைய முஸ்லீமின் விவாஹசத்திய போல உள்ள புஸ்தகம், ஒற்ற புஸ்தகே உள்ளு. நேரே மறைச்சு ஹிந்து காரியத்தில் அனவதி கறிகளுண்டு, சோற சாம்பாறு ஓல எரிசேரி எல்லாம் நீங்கள் ஏதாணோ தாற்பயம் அது எடுக்காம். காரணம் அது தஹிக்கள்ளு, தாற்பயம் இல்லாத்தது தின்னா தஹிக்கல, இன்டைஜஷன் உண்டும். அப்போ வெறதே பயப்பாடோடு கூடி அல்ல நிர்ஷத்தோடு கூடி அல்ல ஓர்டரோடு கூடி அல்ல தெய்வம் சபிக்கும் என்ன சிந்தையோடு கூடி சில புஸ்தகங்கள் ஃபோளோ செய்ய வாய்க்கையும் செய்யுனேக்காள் யங்களொன்னும் இல்லாது பயப்பாடுகள் இல்லாது சுதந்திரமான மனசோடு கூடி நம்ம காரியங்கள் சிந்திச்சு. எனிக்கு சங்கீதம் படிக்கான தாற்பயம், சாரங்கதரன் சங்கீத ரத்னாகரம் படிச்சு எந்த மனசினே வளர சாந்தமாக்கணும். அப்போ மனசினே சாந்தமாக்கன் சங்கீதத்திலூட நமக்கு போகன் சாதிக்கும். ஆ சங்கீதத்திலூட வேணமெகில் ஈஸ்வர ஆராதனை நடத்தான் சாதிக்கும். ஒராள் ஆயுர்வேத தெரஞ்செடுக்க, எந்த ஜீவிதத்தில் எனிக்கு தாற்பயுள்ளது ரோகிகளை ஆர்த்தரை துக்கிதரை வேதனிக்கிறவரை ரோகமுள்ளவரை விசக்கிறவரை இவரையெல்லாம் சிகிச்சிக்க. அப்போ மனசினகத்து வாஷி பக வித்வேஷம் அசூய என்னது மாறி அப்படி கருண தீனானுகம்ப இங்கே உள்ள விகாரங்கள் வருத்தி அயளுடைய ஆ விகாரங்களுக்கு அனுசரிச்சிட்டுள்ள சிந்தகள் வருத்தி சிந்தகளுக்கு அனுசரிச்சிட்டுள்ள கர்மங்கள் அயளை கொண்டு செய்யிச்சு அயளுடைய கர்மபலவும் த டோட்டாலிட்டி ஓஃப் த ஆக்ஷன்ஸ் டோட்டாலிட்டி ஓஃப் த வொர்க் டன் இன் ஹிஸ் லைஃப் அதி இன்டகிரேட் செய்யுமோ அயளுடைய லைஃப் ஆகும். இப்போ ஆயுர்வேதம் ஸ்வீகரிச்ச ஒரு வக்திக்கு அது அர்ப்பண போதத்தோடு கூடி என்னால் ஜீவித சந்தாரணத்தின் ஆவசியமாயிட்டுள்ள தட்சிண அல்ல சம்பளம் அல்ல கன்சல்ட்டிங் ஃபீஸ் வாங்கிக்கருது ஒரு ஸ்தலத்து பண்ணிட்டு இல்ல. தார்மிகமாய்ட்டு அர்த்த சம்பாதிக்கானே பண்ணிட்டுள்ளு. வேண்டதினும் வேண்டாத்ததினும் சிடி ஸ்கானிங்கும் வேண்டதினும் வேண்டாத்தினும் எம்ஆர்ஐ ஸ்கானிங்கும் செய்துட்டு த ஹோஸ்பிட்டல் ஃபேவரிங் டாக்டர் HFD ஹோஸ்பிட்டல் ஃபேவரிங் டாக்டர் ஆகாது ஆ ரோகிக்கு எந்தெல்லாம் ஆவசியம் உண்டோ அது அல்பம் போலும் குறையாது அயளை டெஸ்டின் விதேயமாக்கிட்டு மருந்து கொடுத்து அதினர்ஹாய்ட்டுள்ள சம்பளம் ஃபீஸ் வாங்கிக்கிறது தார்மிகமாய்டுள்ள அர்த்த சம்பாதனான. அப்போ ஈ பிரவத்தி மனஸ் தார்மிகதிலேக்கு போகணும். ஆயுர்வேத டோக்டருடைய சங்கீத ஆலாபிக்கிற ஆளுட தார்மிகதிலேக்கு போகணும். அயளுடைய பிரவத்தி நல்ல ரீதி ராஷ்ட்ரத்தை சம்ரட்சிக்க யுத்தம் செய்யுன ஆளுண்டிக்கா தனுர்வேதம். இப்போ ராஷ்ட்ரத்தை சம்ரட்சிக்க என்னது அயளுடைய ஜீவிதத்தின் லட்சியவும் மார்க்கவான. பண்டத்தை ராஜாக்கன்மே போல அவனவன் எந்த சம்பவத்தாலும் ராஷ்ட்ரத்தை நன்மையிலேக்கு கொண்டு போக, ஆ ராஷ்ட்ரத்தை நன்மையிலேக்கு கொண்டு போவா என்ன வீக்ஷணம் உதவிச்சது மனசிலா. அப்போ ஆ மனஸ் க்ளீனாயால் ராஷ்ட்ரத்தை சம்ரட்சிக்கணும் என் பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனோடு பண்ண போலே ஸ்வதர்மம் அபிச்சாபேட்ச நவிகம்பிதுமர்ஹதி தர்மாத்தி யுத்தாச்சிரயோன்யக்ஷத்ரியஸ்ய நவித்யதே. க்ஷத்ரியன் யுத்தம் தார்மிகமான. இப்போ தார்மிகமாய்ட்ல கர்மான் அது மனுஷனே கொல்லான் வேண்டிட்டுள்ள அல்ல, ராஷ்ட்ரத்தில் அதிருப்தி சம்ரட்சிக்க ராஷ்ட்ரத்தின் தார்மிக போதம் நிலநிறுத்தான் ராஷ்ட்ரத்தை சைதன்யவத்தாக்கன். அங்கே ஆனால் ஜனங்களுக்கு தார்மிக போதம் உண்டாவது. ஆ ராஷ்ட்ரம் அரட்சிதாவஸ்தையிலாங்கில் ஜனங்களுக்கு நன்மையுண்டாகணும் நடக்கல. அப்போ இது எல்லாம் எல்லாம் மனசில் நின்றுவிக்கணும். இப்போ பாரதத்தில் சங்கீதமாயாலும் ஆயுர்வேதமாயாலும் தனுர்வேதமாயாலும் அர்த்தசாஸ்திரமாயாலும் பாஷாசாஸ்திர படனமாயாலும் ஜோதிஷமாயாலும் வேதமந்திர ஆலாபனாயாலும் பூஜையாயாலும் பிதகர்மாயாலும் நம்ம நடத்தின கங்காஸ்நானாலும் தீர்யாத்திரையாலும் ஈ ஹிந்து தர்மத்தின் ஆச்சார விசார விசுவாச சங்கல்பிரந்த சந்தேஷ அனுபவ கதகளில் ஏதெடுத்தாலும் சரி மனசின் பரிவர்த்தனம் நடத்தான.
மனசில் நன்மையாயால் சிந்தகள் நன்மையாகும். சன்மனஸ் சச்சிந்தகள் சத்கர்மம் சத்கர்மபலம் சத்கர்ம பிரதிபலம். தெய்வமல்ல, நான் நேரத்தை பரையண்ட, தெய்வமல்ல நமக்கு சிக்ஷ அனுபவிக்கிறது. தெய்வம் ஜட்ஜி அல்ல, தெய்வம் ஐஜியோ போலீஸ் அல்ல, தெய்வம் கிரிமினல் குற்றவாளிகளை தெரஞ்செடுத்து புஸ்தகத்தில் எழுதி அந்தியநாளில் விதி கல்பிக்கான ஒராளாணுன தாரண சுத்தமண்டத்தர, சுத்தமண்டத்தரானது. காரணம் அங்கே ஒரு தெய்வத்தை சரிக்கு பண்ணால் எவடையா ஈ பிரபஞ்சம் நிறையிருக்கிற தெய்வம் ஓரோ வக்தியுடையும் காரியத்தில் சிக்கணும் என்னக்காள் உபரி புத்திக்கும் யுக்திக்கும் சாஸ்திரத்தினும் நிரக்கிறது ஈ பிரகிருதி. ஈ பிரகிருதிக்கு ஒரு தாளம் உண்டு, ஆ பிரகிருடைய தாளத்தினுசரிச்சிட்டாயும் சர்வஜீவிகளும் இணச்சேரதும் இர நேடனும் ஜீவிக்கிறதும் மரிக்கிறதும் எல்லாம் எல்லாம் பிரகிருட தாளமான. ஆ பிரகிருடைய தாளத்தினே குறிச்ச லீ ஷாட்டிலியர் பிரின்சிப்பிள் என் இங்கிலீஷில் போலும் பயிறது, வென்எவர் த சிஸ்டம் இன் இக்விலிபிரியம் இஸ் டிஸ்டர்ப்டு த சிஸ்டம் வில் அட்ஜஸ்ட் இட் செல்ஃப் இன் சச் ஏ வே தட் இஃபக்ட் ஆஃப் த டிஸ்டர்பன்ஸ் இஸ் நல்லிஃபைடு என்ன சிஸ்டம் தன்னத்தான் அட்ஜஸ்ட் செய்யும். அது பிரகிருடைய அட்ஜஸ்ட்மெண்ட். நீங்களுக்கு அறியம் ஹிரோஷிமிலும் நாகசாக்கிலும் ஆட்டம் போம்பு விணப்போ ஏற்றோம் ஹெவியஸ்ட் ரெயின் இன் த வேர்ல்டு லோகத்தில் ஏற்றவும் இன்டென்ஸ் ஆயிட்டு மழை பெய்தது ஆ சமயத்தான். ஆ பிரகிருண்டாய சூடும் புகையும் கண்ட்ரோல் செய்ய பிரகிருதி எடுத்த தீர்மானம் ஆத்தி கடினமாயிட்டுள்ள மழ. இது நமக்கு எல்லா இடத்தையும் காண சாதிக்கும். ஓரோ மனுஷனும் ஜீவிக்கிற சவுதி அரேபியில் ஜீவிக்கிற மாதிரி அல்ல குஜராத்தில் ஜீவிக்கிறது, குஜராத்தில் ஜீவிக்கிற மாதிரி அல்ல மத்தியப்பிரதேசில் ஜீவிக்கிறது, ராஜஸ்தானில் ஜீவிக்கிறது. அப்படின் உள்ளவருக்கு பிரகிருதி அதுசரிச்சிட்டுள்ள ஒரு ஜீவித ரீதியும் பட்ச விபவங்களும் எல்லாம் கொடுத்துருக்காம். எஸ்கிமோகளை போல கேரளீயர்க்கு ஜீவிக்க பற்றிய. அப்போ இது பிரகிருதி கொடுக்கிற தாளான். அது தனியான நம்ம மனஸ் நன்மையிலேக்கு போயால், அது புராணத்திலே கதகள் கேட்டு நன்மையிலேக்கு கொண்டு வா, அல்ல இத்திஹாசங்களில அனுபவங்களும் கதகளும் சந்தேஷங்களும் கேட்டு மனசினை நன்மையிலேக்கு கொண்டு வா. ஞா நேரத்தை பண்ணதா வேதங்களிலே சந்தேஷங்கள் கேட்டு மனசினை நன்மையிலேக்கு கொண்டு வா. நல்ல உபனிஷத்துக்களிலே பரமமாக சத்யம் கேட்டு நமக்கு மனசினை நன்மையிலேக்கு கொண்டு வா. இது ஒன்றும் தெய்வ பயம் கொண்டு செய்யல, இதெல்லாம் நம்ம செய்யண்ட கர்ம. சரிக்கு நம்ம செய்யண்டது செய்யணும்னு மாத்தே உள்ளு பாரதீய ஆச்சார பிரகாரம் தார்மிக பிரகாரம். நம்ம நன்மகளை செய்தில்லெங்கில் தூஷ்யபலங்கள் உண்டு, நன்மகளை செய்தால் ஒரு பட்சே அது செய்யண்டது என்னதாயது கொண்டு பிரத்யேகிச்சு நீங்களுக்கு நன்மகளொன்னும் இல்ல, மறைச்சு ஜீவிதம் சுககரமாக்கன் சாதிக்கும். ஏதுபோல நீங்கள் ரோட்டிலூட காறோடிக்கோ நீங்கள் கரெக்ட் இடது வசம் சேர்ந்து சிக்னல் நோக்கிட்டு வண்டி ஓடிக்கிறதெங்கில் ஒரு டிராஃபிக் போலீஸ்காரனும் வந்து நீங்களுக்கு அவார்டு தரி இல்ல. நீங்கள் செய்யண்ட காரியங்கள் மாத்திரம் நீங்கள் செய்ய. அதே சமயத்து இடதுவசத்து கூட வண்டி கொண்டு போகிறதி பகரம் வலதுவசத்து கூட கொண்டு போய் அல்ல 110 கிலோமீட்டர் கொண்டு போய் அல்ல ரெட் சிக்னல் வயலேட் செய்து அல்ல பார்க்கிங் வயலேட் செய்து இது நீங்கள் செய்யண்டதில் ஓப்போசிட்டா அப்போ நீங்களுக்கு சிக்ஷ கிட்டும். பாரதீய ஜீவித ரீதியும் அது தனியா. நன்ம நிறைய மனசுண்டாக இது நீங்களில் என்னில் ஜன பிரகிருதி பிரதீட்சிக்கிறதா. ஆ நன்ம நிறைய சிந்தகள் மனசில் உண்டாக அது பிரகிருதி பிரதீட்சிக்கிறதா. அது பிரகிருடைய இண்டிவிஜுவல் கோன்ஷியஸ்னஸ், சோஷியல் கோன்ஷியஸ்னஸ், காஸ்மிக் கோன்ஷியஸ்னஸ். நம்ம பயணம் ஒரு வக்தி பிரகிருதி எங்கனையாணோ செய்யுது, பிரகிருடைய பிரதிபாசங்கள் எங்கனையாணோ நடக்கிறது, அதுபோல வக்தியில் பிரகிருதி அது பிரதீட்சிக்கோ. ஏதுபோலையா ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் இப்போ ஞாபகம் ட்ராஃபிக் லைட்டு ட்ராஃபிக் ரூள் வயலேட் செய்தால் சிக்ஷ கிட்டும், ட்ராஃபிக் ரூள் பாலிச்சு கொண்டிருந்தால் புரஸ்காரம் கிட்டுகையில்ல. அப்போ பிரகிருதி என்ன செய்ய, பிரகிருதி மாவ் பிளாவ் சக்க அல்ல தெங்கு ஏது மரம் நோய்க்கொள்ள பசு பால் தருந்தது எல்லாம் குறைய லோவர் கிரேடிலுள்ள மெட்டீரியல் அகத்தேக்கெடுத்து ஹையர் கிரேடிலுள்ள மெட்டீரியல் புறத்தேக்கு கொடுக்கல. ஒரு மாவ் பிளாவ் பசு தெங்கு விரங்கள் செய்ய, கார்பன் டை ஓக்சைடு அகத்தேக்கு எடுத்துட்டு ஓக்சிஜன் புறத்தேக்கு கொடுக்க, வெறும் வெள்ளவும் சண்டியும் உள்ள ஸ்தலத்து வளரின் தெங்கு அதில் வெள்ளம் எடுத்து மதுரமுள்ள கரிக்கிண்ட வெள்ளம் நமக்கு தருந்து. இப்போ இது பிரகிருடைய பிரதிபாசம். கார்பன் டை ஓக்சைடு எடுத்து நமக்கு ஓக்சிஜன் தருந்து. கடலிலே உப்பு வெள்ளத்தில் ஆவியாய்ட்டு மேகங்கள் உண்டாய் உப்பில்லாத்த வெள்ளம் நமக்கு பிரகிருதி தரியா. அப்போ குறை கூடுதல் சூடுள்ள திவசாணில் அன்னொரு மழை பெய்யும் நம்ம பயாற. இப்போ பிரகிருதி எப்பொழுதும்
எப்படும் பிரகதியுடைய சந்துலிதாவஸ்தில் நிற்க மனுஷியனான தின்மகள் செய்யுது. ஆ தின்மகள் செய்தவரக்கே சத்தாம் ஹுசைன் ஆயாலும் கத்தாஃபி ஆயாலும் வீரப்பன் ஆனிலும் ஒசாம பின் லாதன் ஆனிலும் எத்த டெரரிஸ்டுகளா இப்ப ஜெயிலில் கிடக்கிறது. இன்று கேரளத்தில் தான் எத்த டெரரிஸ்டுகளா ஜெயிலில் கிடக்கிறது நோக்க, பாரதத்தில் எண்ணம் இல்ல. எந்த காரணம்? ஈ சிஸ்டத்தினே ஒன்று டிஸ்டோர்ட் செய்யும்போ ஆ சிஸ்டத்தினே நோர்மலாக்க பிரகதி மனுஷரை கொண்டு தின்ம செய்யும் மனுஷரை நியந்திரப்பிக்க, அது அந்த கரெக்ட். அப்போ ஹிந்து தர்மம் என்பது மனசில் நான் எல்லாம் ஆரம்பிக்கிறதும் அவசானிக்கிறது. ஏதோ வாஜோ நிவர்த்தந்தே அப்பிராபிய மனசாசஹ, மனஸ் என்பது மகத்தாய பிரதிபாசத்தினே நன்மையிலேக்கு லோகத்தில் 710 கோடி ஜனங்கள் கொண்டு போய் விசாரிக்க, அதுவண்டி பாரதத்தில் ஆச்சாரங்கள் விசாரங்கள் விசுவாசங்கள் உண்டாக்கி அங்கே மனஸ் நன்மையிலேக்கு கொண்டு போயால் உறப்பா சிந்தகள் நாகும். சிந்தகள் நாயால் அதி அடிஸ்தானத்தில் நம்ம பிரவர்த்திக்க செய்ய கர்மங்கள் நாகும். கர்மம் நாயால் ஆ கர்மத்தி ரிசல்ட்டு நாகும், ரிசல்ட் நாயால் கர்மத்தி அடிஸ்தானத்திலுள்ள ரிவார்டு நாகும். அப்போ ஹிந்து தர்மம் ஏதிலான அடிஸ்தானமாக்கி இருக்கிறதால் இவட 18 புராணங்களும் 18 உபபுராணங்களும் 2 இத்திஹாசங்களும் ரிக்வேதத்தின் 25 சாககள், யஜுர்வேதத்தின் 108 சாககள், சாமவேதத்தின் 1001 சாககள், அதர்வவேதத்தின் 52 சாககள், 18 புஸ்தகங்கள் வீதமுள்ள 18 புஸ்தகங்கள் வீதமுள்ள சிக்ஷா நிருக்தம் வியாகரணம் சந்தசாஸ்திரம் கல்பசாஸ்திரம் ஜோதிஷம், அதுபோல ஏதாண்டு 18 புஸ்தகங்கள் உள்ள அர்த்தசாஸ்திரம் தனுர்வேதம் காந்தர்வவேதம் ஆயுர்வேதம் வாஸ்துவித்ய காமசாஸ்திரம், காமசாஸ்திரம் உள்பட மனசின் வேண்டிட்டுள்ளதா. ஈ 6 தர்சனங்கள் எழுதிக்கிறது உபனிஷத்துக்கள் போலயா நல்ல ரீதி ட்ரெயின் செய்த மனஸ், MA கழிஞ்சு PhD எத்திய மனுஷன் புராண கதகளில் விசுவாசம் உண்டாவில்ல. அப்போ BSc MSc BA MA PhD ஒக்கே எத்திய வக்திக்கு உபனிஷத்துக்களிட லெவலா, அதினேக்காள் குறச்சு தாழே எத்திய ஆளுக்கு வேதத்தின் லெவலா, அதினேக்காள் குறச்சு தாழே எத்திய ஆளுக்கு ஞான் கழிஞ்ச பிராவசியம் பண்ணது போல ராமாயணத்தின் லெவலா, அதினேக்காள் குறச்சும் கூடி தாழே எத்திய வக்தி மகாபாரதத்தின் லெவலா, தாழக்கடையில் இருக்கிற ஆள் புராணத்தின் லெவலா. ஈ ஆச்சாரங்களும் அதுபோலயா, ஈ ஆச்சாரங்களும் எல்லா ஆச்சாரங்களும் எல்லாருக்கும் இல்ல. எந்த காரணம்? அயட் லெவல் அனுசரிச்சு மாறிக்கொண்டிருக்கிரந்தங்கள் லெவல் அனுசரிச்சு மாறிக்கொண்டிருக்கோம், ஆச்சாரங்கள் லெவல் அனுசரிச்சு மாறிக்கொண்டிருக்கோம், அயளுடைய ஈஸ்வர சங்கல்பவும் லெவல் அனுசரிச்சு மாறிக்கொண்டிருக்கோம். மாறணும், மாறி இல்லங்கில் எந்த பற்றி அறியோ? ஒரு க்ஷேத்திரத்தில் விக்கிரகத்தின் முன்பில் நின்று தொழுந்த ஒரு வக்தியும் பரபிரம்ம பரமாத்ம சைதன்யத்தை குறித்து சிந்திச்சு ஹிமாலயத்தில் தபஸ் செய்யும் சன்னியாசியும் ஒரே லெவல் அல்ல, ரமண மகர்ஷியுடைய லெவல் அல்ல. சரிக்கு ஒரு ஒரு சாதாரண நம்ம முக்கியமந்திரிக்கு விவேகானந்த லெவல் அல்ல உபமுக்கியமந்திரி ஆகும் போகிற வக்திக்கு, அல்ல இவருட ஆருடையும் லெவல் அல்ல நம்ம பிரதானமந்திரிக்கு, இவருட ஆருடையும் லெவல் அல்ல இட்டலி வந்த அம்மச்சிக்கு. அப்போ எல்லாருடைய லெவல் வத்தியாசண்டே, ஆ வத்தியாசம் அனுசரிச்சிட்டாயிருக்கணும் அவர் ஈ கிரந்தங்கள் ஆச்சாரங்கள் ஈஸ்வர சங்கல்பங்கள் கொடுக்கின்றது. எல்லாருக்கும் ஒரே மருந்து போகும் ஆஸ்பத்திரி போகும்போது கொடுத்துன்னு விசாரிக்க, ஒற்ற மருந்து. இன்று மெடிக்கல் சயின்ஸ் பிரகாரம் ஏதாண்டு 645 கெமிக்கல் மருந்து மருந்து உபயோகிக்கிறது, மருந்தாய்ட்டு உபயோகிக்கிறது. 650 வைக்காம், 650 கெமிக்கல் மருந்தாய்ட்டு வைக்கிறதின் பகரம் ஒரு கெமிக்கல் ஒரு டாப்லெட்டாய்ட்டு எல்லா ரோகக்காருக்கும் கொடுத்தால் எங்கே இருக்கும்? ஏது ரோகம் வந்தவர்க்கும் ஒரொற்ற மருந்து கொடுத்தால் எங்கே இருக்கும்? ஒரு சாரி வாங்கிக்கன் போகிற ஆளுக்கு எல்லோ சாரி வாங்கிக்கிறவருக்கு ஒற்ற சாரி கொடுத்தால் எங்கே இருக்கும்? அப்போ ஒரு ஹோட்டலில் போகும்போது எல்லாருக்கும் சோறு சாம்பார் மாத்திரம் கொடுத்தால் எங்கே இருக்கும்? இது எல்லாம் புத்தியும் யுக்தியும் சாஸ்திரவும் அனுசரிச்சு சிந்திச்சு நோக்க. ஒரு புஸ்தகம், ஒரு யஹோவ, ஒரு அல்லாஹு, ஒரு நபி, ஒரு மெக்க, அதுபோல ஒரு ஒரு எருசலேம், ஒரு ஒரு தெய்வபுத்திரன். அப்போ ஈ ஒற்ற எண்ணத்தில் நிற்கும்போ தே நமக்கு அது மதியாயிருக்காம், பட்சே ஜீவிதம் அதுல்லோ, வரைட்டி அல்லே, யூனிட்டி இன் டைவேர்சிட்டி. அதுகொண்டா அவசானத்தை பிந்து எத்தியவன் ஏகம் சத் விப்ராஹ பகுதாவதந்தி, ஏகம் சத் சத்யம் ஒன்னே உள்ளு, வத்தியஸ்த லெவலில் உள்ளவர் வத்தியஸ்த ரீதியில் பயணம். அப்போ அவசானமே ஒன்னில் எத்தாவும். இது இது முக்குவனும் வேடனும் காட்டில் விறகு பறக்கிற வக்தியும் ரோட்டிலூட நடக்கிற ஆளுக்கு எல்லாவரும்
PhD ലെവലിലോ അല്ലെങ്കിൽ PhD കാർക്കെല്ലാം നേരത്തെ പറഞ്ഞവന്റെ ലെവലിലോ ഉള്ള പുസ്തകം കൊടുത്താൽ എങ്ങനെ ഇരിക്കാം? അതുകൊണ്ട് ചിന്തിക്കാം. ഭാരതീയ ആത്മീയത, ഭാരതീയ ഗ്രന്ഥങ്ങൾ, ഭാരതീയ ആചാരങ്ങൾ, അത് അവസാനത്തെ വാക്കാം. ലോകം മുഴുവനും ഭാരതത്തിലേക്ക് തിരിയുന്നു. പറ്റിച്ചും ചതിച്ചും വഞ്ചിച്ചും ക്രിസ്ത്യാനികൾ ഹിന്ദുക്കളെ മതം മാറ്റുന്നു. ഭാരതത്തിലെങ്കിലും ലവ് ജിഹാദിലൂടെ മുസ്ലിങ്ങൾ മതം മാറ്റുന്നു. സത്യത്തിന്റെ, ധർമ്മത്തിന്റെ, നീതിയുടെ, ന്യായത്തിന്റെ വഴിയിലൂടെ പോയാൽ ഇന്ന് ലോകത്തിൽ ഒരിടത്തും ക്രിസ്ത്യാനിറ്റി ഉണ്ടാവില്ല. അമേരിക്കയിൽ നിന്ന് വൈപ്പ് ഔട്ട് ചെയ്തതുപോലെ ഇംഗ്ലണ്ട്, അതുപോലെ തന്നെ യൂറോപ്യൻ രാജ്യങ്ങളിൽ നിന്ന് ക്രിസ്തുമതം അടിവേരോടുകൂടി പോയതുപോലെ ഈ ഈ ക്രിസ്തുമതം ലോകത്തിലേ ഉണ്ടാവില്ല. അത്രയ്ക്കും അന്ധവിശ്വാസമാണ് അതിനകത്തുള്ളത്. ഒരു മതത്തിനെതിരെ പറയല്ല, അന്ധവിശ്വാസമാണ് ഹിന്ദുധർമ്മത്തിലുള്ളതെങ്കിൽ ഹിന്ദുധർമ്മവും നിലനിൽക്കില്ല. അന്ധവിശ്വാസമാണ് ഇസ്ലാമിലുള്ളതെങ്കിൽ അതും നിലനിൽക്കില്ല. കമ്മ്യൂണിസം ഇപ്പോൾ തകർന്ന തരിപ്പണമായത് ദേശത്തിനും കാലത്തിനും മനുഷ്യർക്കും യോജിക്കാത്തതായതുകൊണ്ടാണ്. ഇവിടെ കമ്മ്യൂണിസ്റ്റുകൾ എന്ന് പറയുന്നവരൊക്കെ അമ്പലത്തിന് ശബരിമലയിലേക്ക് പോകുന്നവർ, അവരൊന്നും കമ്മ്യൂണിസ്റ്റുകാരല്ല, യുക്തിവാദികളെ പോലെയാ. മെമ്പർഷിപ്പിന്റെ പൈസ കൊണ്ട് ചായ കുടിക്കുന്നവരാ. അവരെ ഒന്നും നമുക്ക് കമ്മ്യൂണിസ്റ്റുകാരെന്നോ യുക്തിവാദികളെന്നോ പറയാൻ സാധിക്കില്ല. ഏതാണ്ട് ക്രിസ്തുമതവും അതേപോലെയാ, ഒരു കോർപ്പറേറ്റ് ബിസിനസ് മാതിരി. യേശു ക്രിസ്തുവിനെയും ബൈബിളും വിൽക്ക, അതിന്റെ CEO ആണ് പോപ്പ്, ഇവിടുത്തെ കർദിനാൽമാരും ബിഷപ്പുമാരും അതിന്റെ സബ്സിഡിയറി മാനേജേഴ്സ്. ചതിച്ചും വഞ്ചിച്ചും പറ്റിച്ചും ഈ ബൈബിളും ക്രിസ്തുവിനെയും അതുപോലെ മറ്റു മതങ്ങളും ചെയ്യുന്നു. ഏതാണോ കാലത്തിൽ നിലനിൽക്കേണ്ടത് അത് നിലനിൽക്കും. 10,000 വർഷത്തെ പാരമ്പര്യം ഉണ്ടായിരുന്ന ഹിന്ദുമതം നശിക്കാതിരിക്കാൻ കാരണം ഇത്. സത്യം, ധർമ്മം, നീതി, ന്യായം മനസ്സിനെ ബാധിക്കുന്നു, ചിന്തകളെ ബാധിക്കുന്നു, കർമ്മത്തെ ബാധിക്കുന്നു, കർമ്മബലത്തെ പോസിറ്റീവായിട്ടെല്ലാം ബാധിക്കുന്നത് കൊണ്ടാണ് ഇത് നിലനിൽക്കുന്നത്. പ്രണാമം, നമസ്കാരം.